Hi guys, welcome to Wisdom Technical Channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகுது mechanical wire doorbell. வீடியோ கலரா போலாமா? வாங்க வீடியோ கலரா போலாம். The front portion mechanical wire doorbell model number Q311 type R1 type R1 இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா installation கொடுத்திருக்காங்க. Step 1 கொடுத்திருக்காங்க. Step 2 பாத்தீங்கன்னா 220 volt உள்ள doorbell தான் இது. லைட்டா இமேஜ் கொடுத்திருக்காங்க. So it's easy for you to wire எப்படி கனெக்ட் பண்ணுங்கறத பத்தி கொடுத்திருக்காங்க. பேக் சைடுல பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் சம்பந்தப்பட்ட 3-4 பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. அது கீழ சேஃப்டி சம்பந்தப்பட்டதும் ஒரு சின்னதா ஒரு பாராகிராஃபும் கொடுத்திருக்காங்க. பாத்தீங்கன்னா voltage, power, volume, material, weight and dimensions பத்தி கொடுத்திருக்காங்க. ப்ராடக்ட் வெளியில் எடுத்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் இல்லை, ஒரு வாரண்டி கார்டு கிடையாது. யூசர் மேனுவல் இல்லைனா கூட பிரச்சனை கிடையாது. இதை நீங்கள் வந்து பின்னாடி பாக்ஸ் பின்னாடி உள்ளதை பார்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் வாரண்டி இருந்திருக்கணும், பட் கொடுக்கல. ஸோ இது நீங்கள் கேர்ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணணும். வீணாக போயிடுச்சுன்னா தூக்கி டஸ்ட்பினில் தான் இடுற மாதிரி இருக்கும். இதுதான் பெல்லோடைய ஃப்ரண்ட் போர்ஷன். இந்த சைடு பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் செட் பண்ணது கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த சைட்லேயே தான் நீங்கள் ஒயரை வந்து இன்சர்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து ஒயரை கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை ப்ரெஸ் பண்ணி செக் பண்ணுவோம். கைஸ், நீங்கள் பெல்லோடைய சவுண்டு கேட்டிருப்பீங்க. இது டிங் டாங் டியூன். இது ஆக்சுவலி எதுக்காக நம்ம சேனல் இன்றைக்கி போடுறோம்னா, நிறையா மாதிரி டோர்பெல்லாம் அவைலபிளாக இருக்குது. எல்லோரும் என்ன திங்க் பண்ணுவாங்கன்னா, நல்ல சவுண்டாக இருக்கணும், நம்ம தூங்கிட்டு இருந்தால் கூட எழுப்புற அளவுக்கு இருக்கணும், அந்தளவுக்கு சவுண்டாக இருக்கணும் நம்ம எதிர்பார்ப்பாங்க நிறைய பேர். ஆனால் அது எல்லாருக்குமே செட் ஆகாது. நிறைய பேர் குழந்தை உள்ள வீட்டில், வயசானவங்க, இன்னும் சில பேருக்கு சவுண்டு கேட்டால் கூட இரிட்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த பெல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உள்ள லேட்டஸ்ட்டான டோர்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் உள்ளலாம் இருக்கும். வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறது, டிக்ரீஸ் பண்ணுறது, டியூனை மாற்றி வைக்கிறது, அந்த மாதிரி எந்த ஆப்ஷனுமே இதில் கிடையாது. ஒரே செட்டிங் தான், ஒரே டியூன் தான். ஒரு மைல்டான சவுண்டு உள்ள டோர்பெல் தான் வேணும் எனக்கு, அந்த சவுண்டால் எனக்கு எந்த ஹெட் பெயினும் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன். இதோடைய லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். Until signing from Sham, bye.